वेलकम फ्रेंड्स वीडियो सीएसआर नेट मैथमेटिक्स पार्ट ए कैट और नाल कोशन सल्यूशन वीडियो पाकपर फर्स्ट कोशन पाक डिशंबर 2014 कैट कोशन वाट इस द नेक्स्ट टर्म इन द फॉलोइंग सीक्वेंस और सीक्वेंस को नाल ऑप्शन को सीक्वेंस पाती 7 कमा 11 कमा 13 कमा 17 कमा 19 कमा 23 कमा 29 और सीक्वेंस को इतने नेक्स्ट टर्म कहेंगे सीक्वेंस नंबर्स पाती प्राइम नंबर अवेंटी नईन अड़ प्राइम नंबर वो अब ऑप्शन बड़ी पाती 31 आंसर देयरफॉर ऑप्शन 3 31 क्वेश्चन आंसर ओके मेरी अड़ क्वेश्चन और इंट्रस्टिंग क्वेश्चन पाकल अगले एपड़ी नम्बर पड़ो अभी मारे गिवन डेटा कोशन कल कोशन पाकल वि डिफाइन ए फंक्शन एफ ऑफ एन ईक्वल टू सम ऑफ डिजिट्स ऑफ एन इंना नंबर डिजिट्स सम पड़ो अब अदा फंक्शन ऑफ एन चलेंगे एक्सप्रेस डेसिमल नंबर एक्सापल पाती कुत्तर एफ ऑफ 137 137 नंबर के फंक्शन एलो अब आंसर चलना नंबरस नहीं पड़ी अब सम पड़ी अब 1 + 3 + 7 11 वर्ण इतना इत को गिवन डेटा क्वेश्चन केटा एवालुवेट एफ ऑफ 2 पवर 7 3 पवर 5 5 पवर 6 केटा नाल ऑप्शन को मोदे एफ ऑफ 2 पवर 7 3 पवर 5 5 पवर 6 मोदे सिंप्लीफ पड़ो एफ ऑफ 2 पवर 7 3 पवर 5 5 पवर 6 फर्स्ट 2 पवर 7 इतमी टू इंटू 2 पवर 6 इंटू 3 पवर 5 इंटू 5 पवर 6 आक्चुअल इतना अब इं 2 पवर 6 5 पवर 6 रेटे कमेर पड़ोना 2 × 5 10 वो टेन मल्टिप्लाच अब इतने वे कैपिटी ईसिया इतमी सिंप्लीफिकेशन पड़ो देयरफॉर एफ ऑफ 2 × 3 पवर 5 2 पवर 6 × 5 पवर 6 इतमी प्रिच देयरफॉर सिंप्लीफ पड़ो ना 3 पवर 5 अब 243 वो अब एल्ल 243 नेक्स्ट इत कमेर पड़ोना 10 पवर 6 वो ओके देयरफॉर सिंप्लीफ पड़ी एलुंग देयरफॉर एफ ऑफ 243 × 2 अब 486 वो 486 इंटू 10 पवर 6 10 × 6 = 0 अब 10 पवर 6 वे वो नहीं मल्टिप्ले पड़ी एलिंगा आंसर वर्णा देयरफॉर एफ ऑफ 486 1 2 3 4 5 6 वो नहीं आड पड़ी एलिंग अब क्वेश्चन आंसर कड़चर आक्चुअल एफ ऑफ 137 1 + 3 + 7 आड पड़ी एल मेरी एफ ऑफ 486 6 0 वन नहीं आड पड़ी एलिंग आंसर कड़चर अब 4 + 8 = 12 वो 12 + 6 = 18 वो 18 + 0 अब 18 क्वेश्चन आंसर ऑप्शन 2 18 इतना इतने आंसर बुरी डिशंबर 2015 और कैट इंट्रस्टिंग कोशन पाकल द मिस्सिंग नंबर इज़ और डायग्राम को डायग्राम एपी वह अभी कैपिटो अब मिस्सिंग नंबर नम कैपिटा इंमेल 5 की 8 + 2 8 + 2 नहीं पड़ी आड पड़ी 2 डिवेड पड़ी 5 8 + 2 10 10 / 5 2 5 कमारी 7 + 9 आड पड़ा 16 16 2 डिवेड पड़ा 8 कमारी 9 - 5 आड पड़ी 4 4 2 डिवेड पड़ी 2 कमी आडर को अगर लास्ट रोल 5 + 9 वो 14 14 2 डिवेड पड़ा 7 कम ओके मारे 9 + 9 18 18 2 डिवेड पड़ी 9 ओके मारे रेडे रे नंबर नहीं आड पड़ी 2 डिवेड पड़ी अब नंबर कचल नंबर वो क्या देयरफॉर 9 + क्वेश्चन मार्क डिवाइड बाय 2 अब -5 सिंप्ली पड़ी अब मिस्सिंग नंबर एना नम कैपिटा देयरफॉर 9 + क्वेश्चन मार्क ईक्वल टू -5 × 2 वो देयरफॉर 9 + क्वेश्चन मार्क ईक्वल टू
மைனஸ் டென்னு, ஃபோர் கொஸ்டின் மார்க் ஈக்குவல் டு மைனஸ் டென்னு ப்ளஸ் நைன் ஆகணும் வச்சாலும் மைனஸ் நைன் வரும். இந்த ஃபோர் கொஸ்டின் மார்க்கில் இருக்கிற மிஸ்ஸிங் நம்பர் என்ன சார்னா மைனஸ் 19. இதுதான் இதனுடைய ஆன்சராக இருக்கும். இது வந்து ஆப்ஷன் நம்பர் ஒனில் இருக்குது. தெர்ஃபோர் இதுதான் இந்த கொஸ்டினுடைய ஆன்சர். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு ஜூன் 2017 கேட்ட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஏகமா பி அண்டு சி ஆர் த்ரீ டிஸ்டிங்க் டிஜிட்ஸ் இஃப் தே ஆர் ஆடட் ஆஸ் பிலோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நம்பரை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஏபிசியோட வேல்யூ என்னது அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கேட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே யூனிட் டிஜிட்டில் இருக்க எல்லா நம்பருமே என்னது சீன் இருக்குது. இதை நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா இந்த யூனிட் டிஜிட்டில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் ஆன்சராக வருது. ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இப்போ பாருங்கள், இந்த நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சராக வராது அப்படிங்கிறத மேலே கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இங்கே இருக்க சிக்கு பதிலாக நீங்கள் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஆன்சர் என்ன வரணும், சீன் தான் வரணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ஃபைங்கிற நம்பர் இருக்குது. இதை இந்த இடத்துல சிக்கு பதிலாக ஃபைன் போட்டிங்கன்னா ஆகும், ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபைனா 15 கிடைக்கும். இப்போ 15ல் ஃபைவ் எழுதிக்கலாம், அப்போ ஃபஸ்ட்டு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ அதை அப்படியே வச்சுக்கலாம். செகண்டு பாருங்கள், சிக்கு பதிலாக ஒன்றுன்னு இருக்குது. ஒன்று சப்ஸ்டிட் பண்ணாங்க, ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னா த்ரீன்னு வந்துடும். த்ரீங்கிறது இந்த இடத்துல வரக்கூடாது, இந்த இடத்துல என்ன வரணும், திருப்பி ஒன்று தான் வரணும். அப்போ செகண்ட் ஆப்ஷன் வரத்துக்கு சான்சஸ் கிடையாது. அதே மாதிரி தேர்ட் ஆப்ஷன் என்ன இருக்குது, சி ஈக்குவல் டு த்ரீன் இருக்குது. இப்போ சிக்கு பல த்ரீ போட்டோன்னா அப்படின்னா த்ரீ ப்ளஸ் த்ரீ ப்ளஸ் த்ரீன்னா என்ன வரும், நைன் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நைன் வரக்கூடாது, இந்த இடத்துல என்ன வரணும், சிக்கு பல த்ரீ தான் வரணும். அப்போ தேர்ட் ஆப்ஷன் வரத்துக்கும் சான்சஸ் கிடையாது. அடுத்தது ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எகன் சி ஈக்குவல் டு ஃபைன் இருக்குது. அப்போ இது வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் செக் பண்ணலாம். இப்போ சிக்கு பல ஃபைவ் போட்டோன்னா ஆகும், ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ்னு வரும், 15 கிடைக்கும். இப்போ 15ல் ஃபைவ் போட்டுக்கலாம், மீது என்ன இருக்கும், இந்த இடத்துல ஒன்றுன்னு வரும். ஓகேங்களா? சரி, அடுத்தது பிக்கு பல இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க, ஃபோர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபோர் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் ஃபோர்னா என்ன அப்படின்னா 12 கிடைக்கும். 12 ப்ளஸ் ஒன்னா 13 கிடைக்கும். 13னா இந்த இடத்துல த்ரீ தான் வரும், ஃபைவ் வராது. அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன் வரதுக்கு சான்சஸ் கிடையாது. ஒரே ஒரு ஆப்ஷன் ஃபோர்த் ஆப்ஷன் தான். இதுதான் இதனுடைய கொஸ்டினாக ஆன்சராக இருக்கும். நம்ம செக் பண்ணுவோம். இப்போ சிக்கு பல ஃபைவ் போட்டோன்னாகவும் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ்னா 15 கிடைக்கும். இப்போ 15ல் ஃபைவ் போட்டுடலாம், மீதி இந்த இடத்துல ஒன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பிக்கு பல என்ன கொடுத்துருவாங்க, 8னு கொடுத்துருவாங்க. அப்போ பண்ணுங்கள், 8 ப்ளஸ் 8 ப்ளஸ் 8னா 24 கிடைக்கும். 24ஓட ஒன் ஆட் பண்ணனாகும் 25 கிடைக்கும். அப்போ ஃபைவ் இங்கே போட்டுக்கலாம், திருப்பி என்ன வரும், இந்த இடத்துல 2னு கிடைக்கும். அடுத்தது ஏக்கு பல ஒன்றுன்னு இருக்குது, அப்போ ஆட் பண்ணுங்கள், ஒன் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னா த்ரீ கிடைக்கும், த்ரீ ப்ளஸ் டூனா ஃபைவ் கிடைச்சிடும். அப்போ சிக்கு பல இந்த இடத்துல ஃபைவ் வரும், ஏகே இந்த இடத்துல ஃபைவ் வரும், இந்த இடத்துல ஃபைவ் வரும். அப்போ ஆப்ஷன் ஃபோர்த் ஆப்ஷன் தான் இந்த கொஸ்டினுடைய கரெக்டான ஆன்சராக இருக்கும். அது என்னதுன்னா ஏ ஈக்குவல் டு ஒன்று, பி ஈக்குவல் டு எயிட்டாக இருக்கும், சி ஈக்குவல் டு ஃபைவாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஏவிஎம் மேக்ஸ் டியூட்டோரியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.